ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாத்துக்கும் ரொம்பவே பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான குறிப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி இருந்தாலும் சீலிங் ஃபேன் க்ளீன் பண்ணுறப்ப நம்மளோட தரையில் பார்த்திங்கன்னா மேலே க்ளீன் பண்ணுறப்ப அப்படியே கொட்டி தூசி கீழே விழுகும். ஸோ அது ஒன்று. இன்னொரு ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா, க்ளீன் பண்ணுறது அப்படியே இல்லை தலையில் நம்மளோட ஹேரில் விழுந்து தலையில் அழுக்காயிரும். ஸோ அது ஒரு ப்ராப்ளம். இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தூசி இப்படி பண்ணுறப்ப நம்மள அறியாமல் நம்ம கண்ணில் விழுகும். ஸோ ஒன்று கீழே விழுகிறது, தலையில் விழுகிறது, நம்ம கண்ணில் படுறது. இந்த மூணையும் எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு தான் ஈஸியான மெத்தடு. கொஞ்சம் ஃபன்னியாக கூட இருக்கும், பட் ரொம்ப ஈஸி. இது என்னால் வீடியோவாக கேப்சர் பண்ண முடியல, ரொம்ப ஹைட்டுங்கிறனால. ஸோ வீடியோவாக கேப்சர் பண்ண முடியல. அதனால் நான் உங்களுக்கு எப்படி செஞ்சேன்றதை உங்களுக்கு ஒரு இதாக சொல்கிறேன். ஸோ கட்டாயம் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் பில்லோ கவர் இருக்கும் இல்லையா, யூஸ் பண்ணது ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணி பழசு வச்சுருப்போம். அந்த மாதிரி பில்லோ கவரை ஓப்பன் சைடு, எந்த சைடு ஓப்பனாக இருக்கோ அந்த சைடு அப்படியே இந்த ஃபேனோட சீலிங் ஃபேன் பிளேடுக்குள்ளே கொடுத்தீங்கன்னா அப்படியே ஈஸியாக வெளியில் அப்படியே இழுத்தீங்கன்னா என்னென்ன தூசி இருக்கோ அப்படியே எல்லாமே அந்த இது பில்லோ கவர் பேக் மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே எல்லாமே கொட்டிடும் உங்களுக்கு. ஸோ தரையில் தூசி படாது, உங்கள் தலையிலையும் படாது, கண்ணில் தூசி விழுகிறதுக்கு சான்சஸ் இல்லை. தரையில் பட்டாலும் நீங்கள் திருப்பி க்ளீன் பண்ணணும், தலையில் பட்டால் ஹேர் வாஷ் பண்ணணும், தூசி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணணும். கண்ணில் பட்டாலும் ரொம்ப கஷ்டம். இது மூணுமே இல்லாமல் இருக்கணும்னா இது ரொம்ப சிம்பிளானவே. நீங்கள் ப்ரஷ்லாம் வச்சு க்ளீன் பண்ணுறதெல்லாம் ஈஸியாக இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரே வேலையாக இந்த மாதிரி யூஸ் பண்ண ஒரு ஓல்டு பில்லோ கவரை கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு பிளேடாக எவ்வளோ அழுக்கு இருக்கோ அதெல்லாம் எடுத்துடலாம். ஸோ ஃபுல்லாக ஒரு தடவை அழுக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நெஞ்சாக இருக்க அழுக்க கொஞ்சம் ஈரமாக லைட்டாக ஒரு தலைவாணி வரையை நினச்சிக்கிட்டு அதில் பண்ணிங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு நல்லா துடைக்க வந்துடும். ஸோ உங்களுக்கு தூசி கீழே விழுக்காது, எந்த டென்ஷனுமே இல்லை. இந்த குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் பட்ஸ் டூ மூலமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.